ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டர் சிக்கன் மசாலா பார்க்க போகிறோம். ஹோட்டலில் போய் ரொம்ப விரும்பி ஆர்டர் பண்ண டிஷ்ஷுன்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் சரி பட்டர் சிக்கன் மசாலாங்கிறது விரும்பி சாப்பிட்றது. ஸோ நம்ம சேனலில் பட்டர் சிக்கன் மசாலா எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு தடவை சிக்கன் எடுக்கும் போதும் பட்டர் சிக்கன் மசாலாவை நம்ம வீட்டிலே நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். அது எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இப்போ சிக்கனில் வந்து நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் சால்ட்டும் போட்டு கொஞ்சம் தயிர், ஒரு ஸ்பூன் தயிரும் விட்டு நான் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நீங்கள் போன்லெஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், போனோடய எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி போனோட தான் எடுத்திருக்கேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும், அதனால் நான் அப்படி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக மிளகாய் பவுட்ரு, இது வந்து தனி மிளகாய்த்தூள், வேறு எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணாத தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து லைட்டாக பேனில் ஆயில் விட்டு சேலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்குவோம். இதை ஆல்ரெடி ஏற்கனவே நல்லா ஊறிடுச்சு சிக்கன், அதனால் ரொம்ப நம்ம அதை வந்து திரும்பிலாம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன் நான். இது வந்து நல்லா பேனில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டோன்னா ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து கிரேவி பண்ணிவிட்டு அதில் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அதுக்கு தேவையான ஆனியனை நறுக்கிக்குவோம். வெங்காயம் நறுக்கி வச்சுட்டு தக்காளியும் நறுக்கி நம்ம வந்து வதக்கிட்டு இதை அரைக்கணும். ஸோ அதனால் ரொம்ப பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு மீடியமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இந்த டிஷ்கே வந்து கொஞ்சம் தக்காளி வந்து சாஸ்லாம் சேர்ப்பாங்க. நம்ம சாஸ் சேர்க்காம நல்லா 2 பெரிய தக்காளி எடுத்துகிட்டு அதை நம்ம வதக்கி அரைச்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஸ்வீட்னஸ்க்காக சுகர் சேர்க்கப்புறம், இதுவும் கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தாலே பரவாயில்ல, ஏன்னா நம்ம வதக்கிட்டு அரைக்க தானே போகிறோம். அதனால் நான் மீடியம் சைஸாகவே கட் பண்ணியிருக்கேன். அதிகமாக புளிப்பு இல்லாத தக்காளியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நம்ம நறுக்கி வச்சிட்டோம். ஸோ அதை வந்து நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் உப்பு, மிளகாய் பொடி, முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்து ஃப்ளேவருக்கு எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா மையாக அரைச்சிக்கணும். இந்த டிஷ்ஷில் மையாக அரைச்சதுக்கப்புறம் அந்த மசாலா தான் திரும்பி நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ அதை எப்படி வதக்கி அரைக்கிறதுங்கிறது இப்போ நம்ம பார்ப்போம். பேன் வந்து ஹீட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம பட்டரை போட்டுட்டு பட்டரில் தான் நம்ம வெங்காயம் தக்காளியை வதக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் அந்த கிரேவிலையும் அந்த பட்டர் ஸ்மெல் வந்து நம்மளுக்கு நல்லா ஆட் ஆகும். ஸோ அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் பட்டரை போட்டு மெல்ட் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் வெங்காயத்தை சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஸோ நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை அப்புறம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதில் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அதையும் ஃப்ரை பண்ணி அப்புறம் தக்காளி சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகாய்த்தூளும் கரம் மசாலா ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு இந்த வெங்காயம் தக்காளி அந்த இதுக்கு மட்டும் தேவையான உப்பு மட்டும் சேர்த்துட்டு நம்ம வந்து அதை மிக்சிக்கு மாற்றணும். ஸோ இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வதங்கி ஓரளவுக்கு சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிட்டோம் அப்படின்னா அரைக்கும்போது தோலாக இருக்காமல் அரைப்பட்டுரும். இப்போ இதில் இதுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு தேவையான சால்ட் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ ஆல்ரெடி சிக்கனில் நம்ம சால்ட்டு சேர்த்துட்டோம். ஸோ இதில் அதிகமாக சால்ட்டு சேர்த்துடக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு எப்போவுமே தக்காளி நல்லா ரெட்டிஷாக பழமாக எடுத்துகிட்டு அந்த கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா டிஷ் நல்லா வரும். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் கொஞ்சம் கிரேவி புளிப்பாயிரும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சு அதை சாஃப்டாகிற அளவுக்கு குக் பண்ணுறதுக்காக வேண்டி மூடி வச்சுருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். அது நல்லா சாஃப்டாயிரும். ஸோ இப்போ நல்லா தண்ணி வெளியே வர அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு அதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அது கொஞ்சம் க்ரீமியாக தெரியும் நம்மளுக்கு அந்த மசாலா அதனால் ஸோ கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்குவோம். ஸோ அதையும் லைட்டாக இதில் போட்டு ஹீட் பண்ணால் போதும். முதல்ல ஆயிலே முந்திரி பருப்பை ஃப்ரை பண்ணணும் அந்த மாதிரிலாம் தேவையில்லை. லைட்டாக போட்டுட்டு கொஞ்சம் மூடி வைக்கிறேன் நான் திரும்ப. இப்போ நான் ஓரளவுக்கு ஒரு 2 நிமிஷம் குக் ஆகிடுச்சு போதும். பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா தண்ணிலாம் ஜூஸி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே ஆஃப் பண்ணி ஆற விட்டுட்டு ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். சாரி, நான் இதில் மிளகாய் பொடி சேர்க்கணும். இப்போ அது நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நான் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். இதுக்கு காரம் அதிகம் தேவையில்லை. அதனால் நான் ஒரு 3/4 ஸ்பூன் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ளேவருக்காக வேண்டி. மிளகாய்த்தூள் நான் எந்த கலரும் ஆட் பண்ணாத வீட்டு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கலர் தேவை, அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அது யூஸ் பண்ணல. இப்போ சேர்க்குறது சுகர் சேர்க்குறேன் 1 ஸ்பூன். ஏன்னா இது லைட் ஸ்வீட்னஸ்ஸாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. அந்த ஸ்வீட்னஸ் கொடுக்குறதுக்காக வேண்டி நம்ம 1 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறோம். இது உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் அடிச்சுக்குவோம். ஸோ இது நல்லா ஆறட்டும், இறக்கி வச்சுருவோம். இப்போ நம்ம பேன் வச்சு சிக்கனை ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் கம்மியாக போதும், யூஸ் பண்ணால் போதும். அதனால் நான் கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் போல் ஆயிலை பேனில் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம், மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோமே அந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அது கொஞ்சம் அந்த சிக்கனை பரத்தி போட்டுட்டு நம்ம லிட் வச்சு மூடி குக் பண்ணி நல்லா சாலோ ஃப்ரை தான். அதாவது கொஞ்சம் அதில் சிக்கன் குக் ஆகிற அளவுக்கு மட்டும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். ஆல்ரெடி நம்ம பிசைஞ்சு வச்சுருந்ததை எடுத்து அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனியாக விழுகிற மாதிரி நீங்கள் பரத்தி போட்டு குக் பண்ணிடுங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஆயில் தேவைப்பட்டால் நீங்கள் திரும்பி கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு அந்த மசாலாவும் ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அதையும் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கிறேன். அதை நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. தக்காளி, வெங்காயம், முந்திரி பருப்பு தான் ஆட் பண்ணிக்கோ. அதனால் சீக்கிரமே நமக்கு அது ஸ்மூத் பேஸ்ட் ஆயிரும். இந்தளவுக்கு அரைச்சா போதும்.
இப்போ வந்து நமக்கு சிக்கன் வந்து குக் ஆகிட்டுருக்கு. அதை அப்பப்போ கிளறி விட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. சிக்கனில் இருக்க தண்ணியும் வெளியே வரும், அதனால் ஈஸியாக வேகமாக குக் ஆயிரும். இப்போ வந்து சிக்கன் ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. அந்த லிக்விடாக இருக்கிறது மட்டும் வற்றணும். நான் வந்து இப்போ நானுக்கு மாவு பிசைஞ்சிருக்கேன். ஏன்னா நம்ம இந்த டிஷ்ஷோட நான் தான் வச்சு சாப்பிட போகிறோம். மைதா மாவு, உப்பு, சீனி, கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். பிசைஞ்சு வச்சுட்டு நான் ஊற வச்சுட்டேன். சிக்கன் பார்த்துக்கோங்க இப்போ வந்து எப்படி குக் ஆகிருக்குன்னு. லைட்டாக ப்ரௌனிஸ் ஆகிற அளவுக்கு நல்லா தண்ணிலாம் வற்றிருச்சு. நம்ம இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இன்னொரு பேனை வச்சு நம்ம அதை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த நம்ம மசாலா சேர்க்குறதுக்கான ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறோம். ஸோ நல்லா ஹீட் பண்ணி அதில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணி நம்ம இந்த மசாலாலாம் அதில் வந்து போட்டுக்கணும். அப்போ இதில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணுறேன். ஸோ பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கிறேன். அது வந்து இந்த டிஷ்லேயே இந்த ஜீரகம் வந்து பொரிஞ்சு வந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணி நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணி இது பண்ணி விட்டுக்கோங்க, வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் லைட்டாக கிளறி விட்டுக்கிறேன். விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி லிக்விடாக இருக்கிற மாதிரி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம், சீக்கிரமே கெட்டியாகும். நீங்கள் லைட்டாக இது பண்ணதுமே அப்படியே தண்ணி ஊற்றி கொஞ்சம் லிக்விட் ஆக்கிக்கலாம். எந்த கலரும் ஆட் பண்ணல. கலர் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஹோட்டலில் மாதிரி உங்களுக்கு ரொம்ப கலராக கிடைக்கும். கலர் நமக்கு தேவையில்லை. கலரில் எந்த ஒரு டேஸ்ட்டும் கிடையாது, அது நம்ம உடம்புக்கு தேவையில்லை. ஸோ அதனால் நான் எந்த கலரும் ஆட் பண்ணல. நான் திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து ஓரளவுக்கு கூடவே சேர்த்துக்கலாம், ஏன்னா சீக்கிரமே திக்காயிரும் பேஸ்ட்டு மாதிரி. சேர்த்துட்டு இந்த டைமில் அந்த சிக்கன் நம்ம குக் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் லிக்விட் ஆக்கியிருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் ஈஸியாக இருக்கும். அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சுருங்க, ஏன்னா ஆல்ரெடி மசாலா குக் ஆயிடுச்சு, சிக்கனும் குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து கஸ்தூரி மேத்தி சேர்க்க போகிறேன். கஸ்தூரி மேத்திங்கிறது உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது டப்பாலையே. அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, வெந்தயக்கீரையோட பவுடர், ட்ரை பவுட்ரு, அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் இதை போட்டு ஆட் பண்ணி பாருங்கள். அதுதான் இந்த பட்டர் சிக்கனுக்கே ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். நான் அது வந்து பெரிய லீஃபாக இருக்கும்னு சொல்கிறதுனால நான் கொஞ்சம் அதை வந்து க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் இது ஆட் பண்ணி பாருங்கள். வெந்தயக்கீரையோட உலர்ந்த பவுட்ரு தான் இது. இதை ஆட் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம லைட்டாக கொஞ்சம் பட்டர், லாஸ்ட்டு ஒரு டச்சுக்காக வேண்டி பட்டர் ஆட் பண்ணுறோம். நம்ம வந்து முதல்ல இருந்தே ஃபஸ்ட்டே அதிகமான பட்டர் சேர்க்கல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கோம். லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சம் சேர்க்கும்போது டிஷ்ஷில் வந்து நல்ல பட்டரோட ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளோதான். இந்த கஸ்தூரி மேத்தி லைட்டாக குக் ஆகிற வரைக்கும் மட்டும் வச்சுருந்தா போதும். இது வந்து ஹோட்டலில் பண்ணும்போது இந்த க்ரீம் எல்லாம் சேர்ப்பாங்க, ரிச் க்ரீம்லாம் சேர்ப்பாங்க. அதெல்லாம் இல்லாமையே அது வந்து டேஸ்ட் கொடுக்குறதுக்காக நம்ம முந்திரி பருப்பு, பட்ரு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். கஸ்தூரி மேத்தியும் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கஸ்தூரி மேத்தி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. ஸ்வீட்னஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு தேவையான அளவு தான் அந்த கம்மியாக சேர்த்துருந்தோம் நம்ம. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக பிடிக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கொஞ்சம் லாஸ்ட்டாக கூட சுகர் சேர்த்துக்கலாம். இது அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு, குக் ஆயிடுச்சு. ஓகே,
இப்போ நானுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதை நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு நான் ஒரு நான் போட்டு காட்டுறேன். போட்டுட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். நான் மாவு வந்து நல்லா ஏற்கனவே பிசைஞ்சு 1 ஹவர் சோக் பண்ணிட்டோம். பட்டர் சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் போட்டு எடுத்துட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. பட்டரோட வாசனையும் நல்லா இருக்கும். சிக்கனும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.